ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வீட்ல இருக்க ஐட்டம் வச்சு எப்படி ஈஸியா ரொம்ப டேஸ்டா ஒரு சாக்லேட் கேக் பண்ணலாம்னு பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இப்போ ரெசிபிக்குள்ள போலாம். இதுக்கு பிஸ்கெட்ஸ் நான் வீட்ல இருந்ததை எடுத்திருக்கேன். என்கிட்ட இருந்தது மோஸ்ட்லி சாக்லேட் ஃப்ளேவர்ட் பிஸ்கெட்ஸ். ஸோ அதுல க்ரீம்ஸ் இருந்ததுன்னா நீங்க க்ரீமை மட்டும் தனியா இந்த மாதிரி எடுத்து வச்சிருங்க. நம்ம லாஸ்டா அதை எப்படி டாப்பிங்க்கு யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். அடுத்தது டாப்பிங்க்கு என்கிட்ட கொஞ்சம் சாக்லேட்ஸ் இருந்தது. அத சீவி வச்சிருக்கேன். கொஞ்சம் பாதாம் இருந்தது. அதையும் நம்ம ஸ்லைஸா போட்டு வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சிருந்த பிஸ்கெட்ஸ் எல்லாத்தையும் மிக்ஸில போட்டு நல்லா பவுடரா அரைச்சுக்க போறோம். என்கிட்ட இருந்தது மோஸ்ட்லி சாக்லேட் ஃப்ளேவர்ட் பிஸ்கெட்ஸ் தான். ஸோ நான் எதுவும் எக்ஸ்ட்ரா இனிப்பு ஆட் பண்ணல. நீங்க இன்கேஸ் லைட் சுகர் பிஸ்கெட்ஸ் எடுக்கிறதா இருந்தீங்கன்னா, நம்ம இனிப்புக்கு தனியா எக்ஸ்ட்ரா சுகர் ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ இந்த பிஸ்கெட் எல்லாத்தையும் நான் மிக்ஸில போட்டு நல்லா பவுடரா அடிச்சுக்க போறேன். நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சுக்கோங்க. இப்போ அரைஞ்சிடுச்சு. இப்போ இதுல நம்ம பால் சேர்க்க போறோம். நான் 1 கிளாஸ் பால் எடுத்திருந்தேன். அத ஃபுல்லா இப்ப சேர்த்துற வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஒரு 1/2 கிளாஸ் பால் ஊத்திட்டு ஒரு டைம் அரைச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க பால் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்டே நீங்க ஃபுல்லா பால் சேர்த்துட்டு அரைச்சிட்டீங்கன்னா, ஒருவேளை ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது பேட்டர். ஸோ இப்ப 1/2 கிளாஸ் பால் சேர்த்து நான் அடிச்சு வச்சிருக்கேன். கொஞ்சம் திக்கா இருக்கு பேட்டர். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் 1/2 கிளாஸ் பால் சேர்த்துட்டு, இப்போ நான் திருப்பி மிக்ஸில போட்டு நல்லா அடிச்சுக்க போறேன். இப்போ பேட்டர் கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்ட்டா இருக்கு. இப்போ அத ஒரு பவுல்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ கேக் நல்லா ஃப்ளஃபி ஆவறதுக்கு ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ஃப்ளஃபியா வேணும், எக்ஸ்ட்ரா ஸ்பாஞ்சியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இன்னொரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது நார்மலா கேக் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குமோ, அதுக்கேத்த அளவுக்கு நான் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். நல்லா பீட் பண்ணிட்டு, இப்போ நம்ம மோல்டு எடுத்து வச்சுக்கலாம் கேக்குக்கு. அதுல நம்ம ஒட்டிக்காம இருக்கிறதுக்காக கிரீஸ் பண்ண போறோம். நான் நெய் போட்டு நல்லா ஒரு கோட்டிங் குடுத்துக்கிறேன். உங்ககிட்ட பட்டர் இருந்தா கூட போட்டுக்கோங்க. பட்டர் பேப்பர் இருந்தா ஒரு லேயர் வச்சிடுங்க. இல்லனாலும் பிரச்சனை இல்ல. இப்போ கிரீஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம கேக் பேட்டரை அந்த மோல்ட்ல போட்டுக்கலாம். உங்ககிட்ட மோல்டு இல்லைன்னா உங்ககிட்ட இதே ஷேப்ல ஏதாவது கண்டெய்னர் இருந்தா கூட நீங்க எடுத்துக்கோங்க. நல்லா ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பேக் பண்றதுக்கு நான் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கர் உள்ள ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம ஹீட் பண்ணிக்கலாம் குக்கரை. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பேட்டரை எடுத்து உள்ள வச்சுட்டு ஒரு 1/2 மணி நேரத்துக்கு மூடி பேக் பண்ணிடலாம். கேஸ்கட் போட வேண்டாம். நீங்க வெறும் குக்கர் மூடி வச்சு மூடினா போதும். வெயிட்டும் போட தேவையில்ல. இப்ப எனக்கு 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு பாக்குறதுக்கு ஒரு நைஃபோ இல்ல ஃபோர்க்கோ வச்சு உள்ள விட்டு பாருங்க. எனக்கு கிளீனா வந்துருச்சுன்னா நம்ம கேக் சூப்பரா பேக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்ப வெளிய வச்சுட்டு எட்ஜஸ் வந்து ஒரு நைஃப் வச்சு ஃப்ரீ பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கனாஷ் செய்யறதுக்கு ஒரு பேன் எடுத்துட்டு அதுல 1/4 கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நம்ம கேக் ஆறட்டும். அதுக்குள்ள நம்ம செஞ்சிடலாம். இப்போ நம்ம தனியா எடுத்து வச்சிருந்தோம்ல கிரீம் பிஸ்கெட்ஸ்ல இருக்க கிரீம், அதையும் இதுல சேர்த்துக்கலாம். துருவி வச்சிருந்த சாக்லேட்டையும் இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கனாஷுக்கு நம்ம பட்டரோ இல்ல ஃப்ரெஷ் கிரீம் எதுவுமே சேர்க்க போறது இல்ல. ஜஸ்ட் கிரீம் பிஸ்கெட்ஸ்ல இருக்க இந்த கிரீமும் சாக்லேட்ஸ் வச்சு பண்ணிட்டோம். ஸோ நல்லா அதை ஆற விட்டுட்டு இப்போ கேக்கை எடுத்துட்டு அது மேல நம்ம கனாஷ் எடுத்து லேயரிங் பண்ணிக்கலாம். ஈவனா ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. மேல டாப்பிங்க்கு நம்ம மீதி வச்சிருந்த சாக்லேட்ஸ் துருவுனது எல்லாத்தையும் மேல போட்டுக்கலாம். கொஞ்சம் பாதாம் ஸ்லைசஸையும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வேற எந்த நட்ஸ் ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தா கூட அதை டாப்பிங்கா யூஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளவுதான். ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த கேக்கு. ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய பொருள் வச்சுதான் செஞ்சிருக்கோம். ஸோ இதை கண்டிப்பா உங்க வீட்ல ட்ரை பண்ணுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணி